வணக்கம்ங்க. வணக்கம். நம்ம ஈரோடு மணிகண்டன் பேசுகிறோம். வாரம் வாரம் வியாழக்கிழமை ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்தாங்க. நம்ம நிறைய பேர்த்துக்கு அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த சிறுசுலேருந்து பெருசு முடியும் நிறைய மாடு எடுத்து கொடுத்துருக்குறோம். நல்லா கறந்து பார்த்து செக் பண்ணி தெளிவாக நம்ம இப்போ வண்டி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இனி வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளது வழக்கம் போல் நம்ம எப்பயும் போல தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ ஒரு 4-5 வருஷமாக நம்ம சந்தையில் தெளிவாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே இது நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருப்போம். வளர்ப்பு கன்று தேவைப்படுறவங்க, பால் மாடு, சென மாடு, ஹைப்ரிட் மாடு தேவைப்படுறவங்க வாங்க, நல்லபடியாக எடுத்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு எல்லாத்துலேயும் வரும். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனி நம்ம வாங்குகிற மாடுக எப்படி வாங்குகிறோம் என்ன ஏதுன்னு அது அனைத்துலேயும் வீடியோ வரும், பார்த்து எடுத்துக்கலாம்.